Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா இன்னைக்கு நாட்டுக்கோழி பண்ணைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து என்ன விதமான கோழி வந்து வளர்க்கறாங்க, இதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, இத வந்து எவ்வளவு அவங்க வந்து விக்கறாங்க அப்படிங்கற ஃபுல் டீடைல் பார்க்கலாம். இங்க வந்து பெருவடை கோழி தான் வந்து இனம் தான் வந்து இங்க பாப்புலரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதோட அது வந்து என்ன பண்றாங்க, அதுக்கு என்ன தீன் வந்து போடுறாங்க, அதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படிங்கறது ஃபுல் டீடைல் வந்து இங்க இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க வந்து ஜீவா இருக்கா, என்னோட தம்பி தான். சோ இவன் வந்து தான் இங்க எல்லாம் ஃபுல்லா பாத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரி வந்து இவங்க வளர்த்துறாங்க, எப்படி எல்லாம் மெயின்டைன் பண்றாங்க, இதுக்கு வந்து எவ்வளவு காஸ்ட் ஆயிருக்கு, சரௌண்டிங் வந்து எவ்வளவு ஏக்கராக்கு வந்து இது வந்து வளர்த்துறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஜீவா. நான் வந்து பெருவடை முழுக்க ஃபுல்லாக வளர்த்துக்கிறேன். எல்லாமே கட்டுக்கு யூஸ் பண்ணுற வெரைட்டி தான் என்கிட்ட இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கிறேன். முதல்ல காய்கோழி ஃபுல்லாக இதில் இருக்கும். இது ஃபுல்லாக காய்கோழி சாவல் மட்டும் இதில் இருக்கும். அதுபோக குஞ்சுகளை இந்த செக்மெண்ட்டில் தண்ணி விட்டுருக்கோம். இதில் வந்து நான் பெருவடை சாவல் தனியாக பேட்ச் போட்டிருக்கேன். அந்த பக்கம் அந்த பக்கம் தனி பேட்ச் இருக்கு, இந்த பக்கம் தனி பேட்ச் இருக்கு. இந்த செட்ல இருக்குதான் என்னோட காய்கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60 காய்கோழி இருக்கு. பெருவடை பெரு சாவல்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் யூஸ் பண்ணுற சாவல் ஒரு 10 ஒரு 15 சாவல் என்கிட்ட இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா குஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 to 400 குஞ்சு அந்த பக்கம் இருக்கு. ஒரு தனியாக ஒரு 1 monthலேருந்து 2 months 3 months அந்த பக்கம் 300 இருக்கு. அப்போ இந்த பக்கம் தனி ப்ரீடிங்லாம் இந்த பக்கம் போட்டுருக்காரு. காய்கோழி அடை வச்சுக்கிறோம். ஒரு கோழி அடை வச்சுக்கிறோம். ஒரு 10 to 15 கோழி அடை வச்சிருக்கீங்களா? நெக்ஸ்ட் வந்து நீங்க இதுக்கு என்ன விதமான தீவனம் எல்லாம் போடுறீங்க? இதுக்கு நான் மேக்ஸிமம் கொடுக்குறது கம்பு, மக்காச்சோளம் அண்ட் கோதுமை, அரிசி தான் மேக்ஸிமம் கொடுத்துருக்குறேன். கம்பு கலந்து எல்லாம் கலந்து தீவனம் மட்டும் கொடுத்துருக்குறேன். அது ஒரு வேலைக்கு மட்டும் நான் அசோலா ஃபீட் பண்ணிக்கிறேன். ஒரு நாளைக்கு 1 கிலோ கேஜி எடுப்பேன். அதனால 1 கிலோ தனியாக புரிஞ்சு எடுத்தீங்கன்னா காய்கறி நான் அசோலா ஃபீட் பண்ணிக்கிறேன். இவங்க வந்து கோழிக்கு வந்து கொடுக்குற தீவனம் பார்த்தீங்கன்னா அரிசி, கம்பு, கோதுமை இதை 3 தான் வந்து கலந்து வந்து கொடுக்குறாங்க. அது போக அவங்க மக்காச்சோளமும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மதியானம் மட்டும் கோழிகளுக்கு வந்து அவங்க அசோலா அப்படிங்கிற வந்து ஒரு தீவனம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அசோலாவுக்கு வந்து ஹை ப்ரோட்டீன் வந்து இருக்காமா. இது வந்து ஆடு, மாடு, கோழி எல்லாத்துக்குமே கொடுக்கலான்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்க பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து அவங்க இறச்சி விட்டுறாங்க. கோழி வந்து இதை வந்து சாப்பிட்டுக்குது. இப்போது இவங்க வந்து கோழியை வந்து ஓப்பன் ஸ்பேஸில் விட்டு தான் வளர்த்திட்டு இருக்காங்க. இவங்க கொடுக்குற தீவனம் போக கோழிகளாக வந்து இயற்கையாக வந்து தீவனம் வந்து அதாவது பூச்சி, புழு, கரையான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள வந்து இயற்கையாக வந்து எடுத்து சாப்பிட்டுக்குதுங்க. அதனால் வந்து தான் நாட்டுக்கோழி வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தியா. இதுக்கு தான் மெயின் ரீசன். அதனால் வந்து இதை வந்து ஓப்பன் ஸ்பேஸில் விட்டு வந்து இவங்க வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த பண்ணையில் வந்து இவங்க 2 கோழி 1 சேவலை வச்சு தான் வந்து இவங்க இந்த பண்ணையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஸ்டார்ட் பண்ணி 1 year ஆயிருக்கு. இதில் வந்து இவ்வளோ வந்து கோழி வந்து வளர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னா இது வந்து பெரிய விஷயந்தான். இதுதான் வந்து அவங்க சொன்னாங்களே அசோலா அப்படின்னு சொல்லிட்டு ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு தீவனம், அதுதான் வந்து இது வந்து நம்ம தான் வளர்த்தணும். இது வந்து வாங்கி வந்து இந்த மாதிரி தண்ணியில் விட்டுட்டா அதுவே வந்து வளர ஆரம்பிச்சுக்குமாமா. இதை வந்து ஒரு 2 கிலோ கணக்கில் வந்து இவங்களுக்கு எவ்வளோ கோழி இருக்கோ எவ்வளோ கிலோ வேணுமோ அந்த மாதிரி வந்து எடுத்து போட்டால் வந்து அது சாப்பிட்டுக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து இது எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எவ்வளோ கோழிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? போன ஜூனில் ஸ்டார்ட் பண்ணதான். 2 காய்கோழி 1 சாவல் வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். அதை அப்படியே டெவலப் பண்ணிட்டு என்னோட இன்பிரீடிங் பண்ணியே கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து ப்ரீடிங் பண்ணி என்னோட ஓன் ப்ரீடு ஆங்கில இல்லை. இப்போ நான் அப்படியே டெவலப் பண்ணி இப்போ பண்ண மாதிரி கொண்டு வந்துட்டேன். இப்போ 1 yearல ரீச் பண்ணிட்டேன். உங்களுக்கு அதை ரீச் பண்ணிட்டேன். இவங்க சொன்னாங்க பார்த்தியா, 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் கோழி குஞ்சுகளை மட்டும் வந்து இவங்க வந்து தனியாக பராமரிக்கிறேன்னு. அதுதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. வலை போட்டு அதை மட்டும் வந்து வெளியே வந்து ஓப்பன் சரௌண்டிங்கில் வந்து அவங்க விடுறதில்ல. அதை மட்டும் இந்த மாதிரி வலை போட்டு வந்து கொஞ்சம் நல்லா பெரிய ஸ்பேஸில் வந்து விட்டு வந்து தீவனமும் கொடுத்துட்றாங்க. உள்ளேயே வந்து காடு மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து அதுக்குள்ளே மட்டுமே அவங்க வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ கட்டு சேவலில் வந்து இங்கே கட்டியும் வச்சுருக்காங்க. உள்ள தனித்தனியாக தான் எல்லாத்துக்குமே வந்து அவங்க ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ கட்டு சேவல் அப்படின்னா அதை வந்து கட்டு சேவலை வந்து அங்கே கட்டி வச்சுருக்காங்க. மற்ற வந்து ப்ரீடிங்க்காக தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் குஞ்சுகளுக்கு வந்து தனித்தனி ரூம் அப்படிங்கிற மாதிரி தனித்தனி ரூமாக வந்து நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம். அதனால தான் வந்து கோழி எல்லாமே ஃபுல்லாக வெளியே வந்து சரௌண்டிங்கில் தான் வந்து ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் ஆனாவே வந்து பெருவிடை அப்படிங்கிறதுங்காட்டிக்கு வந்து நல்ல கிலோவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 5 months அபோவ் போனாவே வந்து 1 கிலோ 1.5 கிலோ வந்து கம்பல்சரி வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாவலெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, இவங்க கிட்ட இருக்கிற கட்டு சாவல் எல்லாமே வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டுருக்காங்க. இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது வந்து இந்த செட்டெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தனித்தனியாக ரூம் வந்து இப்போ தாய்க்கோழி குஞ்சுகள் அதே மாதிரி கட்டு சேவல் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நார்மல் சேவல்னு சொல்லிட்டு நிறைய வந்து ரூம் வந்து செப்பரேட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாமே வந்து இவங்க வந்து அமௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து கோழி குஞ்சுகளை வந்து நம்ம எவ்வளோ வந்து இனப்பெருக்கம் செய்கிறோமோ அது மூலிமா அதனால தான் நம்மளுக்கு வந்து நல்ல லாபமே வந்து கிடைக்கும். நான் இப்போ வந்து அந்த குஞ்சுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலைக்கு உள்ளே வந்து நின்றுட்டுருக்கேன். உள்ளே நின்றுட்டு தான் வந்து நான் அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இங்கே வந்து பாருங்கள் கட்டு சேவல் வந்து இங்கே கட்டி வச்சுருக்காங்க. குஞ்சுக மட்டும் வெளியே வந்து போகாமல் இருக்கிறதுக்காக வந்து வலை வந்து ஃபுல்லாமே போட்டு விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம தாய்க்கோழி இருக்குது சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே ரூம் தான் இந்த பார்த்துட்ருக்கோம். அதாவது ப்ரீடிங்க்கு விட்டுருக்காங்க. இங்கே சேவல் கோழி எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோழி வந்து மொட்டு வைக்கிறதுக்குனே வந்து அவங்க ஒரு குட்டி குட்டி ரூம் மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் வந்து கோழி வந்து அடை வச்சுட்டு இருக்குது. கோழி வந்து அடை வைக்கிறதுக்கு வந்து எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் வளர்த்துற கோழியாக இருந்தால் கூட வந்து கொடுத்துருப்பாங்க. இவங்க வந்து பண்ணைன்னு காட்டி இந்த மாதிரி டின் மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டின்னில் வந்து தான் அது வந்து அடை வச்சிட்ருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா வெளியே எல்லா பக்கமுமே வந்து கோழி வந்து மேய்ஞ்சிட்டு தாங்க இருக்குது. ஃபுல்லாக வந்து ஓப்பன் ஸ்பேஸுங்காட்டிக்கு அவங்க வந்து எந்த ப்ராப்ளமே இல்லை. யாரெல்லாம் நாட்டுக்கோழி பண்ணை வந்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நாட்டுக்கோழி பண்ணை உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க, அதில் மந்த்லி வந்து எவ்வளோ இன்கம் வந்து இவங்க எடுத்துகிட்ருக்காங்க, இவங்க எப்படி இந்த நாட்டுக்கோழி பண்ணையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸை நெக்ஸ்ட்டு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுகிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.